So box. P1, what a ripper! Goldie finishes off in style. Hey guys, welcome to our channel, Sport It with Wolves. So yeah, thanks a lot for your support. So if you like our content, please share it with your friends, family, and if you haven't subscribed to our channel yet, please subscribe. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இட்ஸ் அபவுட் கிரிக்கெட் நான் கிரிக்கெட்ல மேஜர் இவெண்ட் விச் இஸ் ஹேப்பனிங் இஸ் ஐபிஎல். ஸோ ஐபிஎல்ல என்ன இன்னைக்கு பார்க்க போறோம்னா வந்து இட்ஸ் பேசிக்லி லாஸ்ட் வீக்கோட என்னெல்லாம் மேட்சஸ் நடந்திருக்கு, அதில் என்னெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ், நோட்டபிள் பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது லாஸ்ட் வீக்னா இட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் மும்பை வர்சஸ் ஆர்ஆர், அண்ட் இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணும்போது வந்து ஜஸ்ட் நவ் கம்ப்ளீட்டட் ஆர்ஆர் வர்சஸ் ஆர்சிபி. நம்ம பேனல்ல 2 பேர் டாப் 4 ஆர்சிபி வச்சிருந்தாங்க. ஸோ லெட் சி என்னன்னு சொல்லிட்டு. பட் ஆக்சுவலி இந்த வீக் பார்த்தோம்னா வந்து ஐபிஎல் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு வந்து எதுவுமே அந்த நெயில் பைட்டர்ஸ் இதெல்லாம் இல்லை. பேரிங் பஞ்சாப் வர்சஸ் ஜிடி, மற்ற எல்லா மேட்சுமே வந்து இட் வாஸ் ஆல் ஒன் சைடட். பட் அஃப்கோர்ஸ் 6ers 4 ரன்ஸுக்கு பஞ்சமே இல்லை. நல்லா எல்லாம் வச்சு வெளுத்து வாங்கினாங்க. கேகேஆர் வந்து எஸ்ஆர்ஹெச் இதே ரெக்கார்டே அடிச்சு தூக்கியிருப்பாங்க. ஸோ தட்ஸ் ஹவு இந்த வீக் போச்சு. ஸோ டாக்கிங் அபவுட் பேட்டிங், இவ்வளோ அடிச்சிருக்காங்க அப்படிலாம் வந்து என்ன ஏதாவது வந்து குட் நோட்டபிள் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ஏதாவது இருக்கா? ஸோ ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த பஞ்சாப் மேட்ச் தான், ரைட்? நீ சொன்ன மாதிரி ஒரு மேட்ச் தான் நெயில் பைட்டிங்காக போச்சு, அண்ட் ஆல்சோ ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் ப்ரொவைட் பண்ணிச்சு. அண்ட் ஐ ஃபெல்ட் தட் வாஸ் அ வெரி குட் காம்படிஷன் பிட்வீன் பேட் அண்ட் பால். எஸ்பெஷலி எனக்கு நம்பிக்கை இல்லை பஞ்சாப் திரும்பியும் வருவாங்க, வந்து ஜெயிப்பாங்க, நம்பிக்கை இல்லை. பட் குடோஸ் டு தெம். I think that is one notable performance with bat from Shashank Singh, so that I can think of இந்த வாரத்துல I can remember of. யா, எனக்கும் ஃபர்ஸ்ட் இது பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி அந்த ஷஷாங்க் சிங் சும்மா எனக்கு ஞாபகம் வந்தது, 2 வருஷம் முன்னாடி இதே ஜிடி கூட தான் வந்து கடைசியில வந்து ஒரு பொழப்பான் 6 balls 25 ஏதோ லாக்கி ஃபர்கூசன் பால்ல அடிப்பான். ஸோ அந்த மெமரி இருந்தது. ஸோ பையன் வந்து அகெயின் ஸ்கோர்ட் அன்பிலீவபிள் 50. அவன் வரும்போது பஞ்சாப் ஒரு ஃப்ரேம்லயே இல்லை. சிக்கந்தர் ராசாவும் அவனும் ஒரு ஸ்மால் பார்ட்னர்ஷிப் பண்ணி இது பண்ணாங்க, அண்ட் சிக்கந்தர் ராசா ஆல்சோ காட் அவுட். அப்புறம் சோலோவா வந்து ஐ தாட் ஜிதேஷ் கொஞ்சம் அடிப்பான்னு நினைச்சோம். பட் லாஸ்ட் சீசனோட ஃபார்ம் ரெப்ளிகேட் பண்ண முடியல. ஷஷாங்க் சிங் நாக் வந்து got out to a full toss ல, அது வந்து full toss பண்ணிருக்க வேண்டிய பால். பட் ஆல்சோ another name after Shashank Singh, அந்த அசுதோஷ் சர்மா. அத நான் கேட்கணும் வந்தேன். எவனோ அதுக்கு அப்புறம் வந்து ஒரு குயிக் ஃபயர் ஒரு 6 பால் பண்ண 18 ரன் 20 ரன் ஏதோ அடிப்பான். இம்பாக்ட் பிளேயர் உள்ள வந்தானே. இம்பாக்ட் பிளேயர். ஆமா, எனக்கு இவனை பத்தி தெரியாது. நான் இதுக்கு முன்னாடி அவன் ஒரு இன்னிங்ஸ் கூட பார்த்ததில்ல. பட் ஃபன்னி திங், இவன் அடிச்சதுக்கு அப்புறம் வந்து எல்லா ரீல்ஸ், எல்லா இன்டர்நெட், எவ்ரிதிங் இவனதான் வந்து வேற யாரும் நினைச்சு வாங்கி எனக்கு வேணாண்டா இவன் அப்படின்னு கதர்ன ரீல் எல்லாம் பார்த்தேன். கரெக்ட். பட் அது பஞ்சாப் தான் வந்து அப்புறம் அதை சொல்லிட்டாங்களே 2-3 ஷஷாங்க் சிங் இருந்தாங்க, அதனால கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்ட்டு. பட் எப்படியோ மழுப்பி பையன் வந்து to come from that which for anybody is like okay, எடுத்துட்டாங்க, எடுத்து வழிஞ்சதுனால இங்க வந்து ஆடுறோம் அப்படின்றது இல்லாம he gave a massive performance for him. So yeah, hopefully he goes on. See, என்னோட prediction ல கண்டிப்பா இன்னும் பஞ்சாப் இருக்கு. அதான் சொல்ல வந்தேன், டாப் 4 நீ பஞ்சாபே வச்சிருக்க. சோ ஓகே, அப்போ வேற ஏதாவது உனக்கு என்ன இது வேற என்ன பிடிச்சிருந்தது? ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் இது செமையா இருந்துச்சு. இன்னொரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அகைன்ஸ்ட் அபிஷேக் சிஎஸ்கே கூட அடிச்சா. That guy is also again செகண்ட் நாக்னு நினைக்கிறேன். 8 பால் 37 ரன். யூசுவலா வந்து இந்த மாதிரி 165 155 டார்கெட்லாம் பந்து சிஎஸ்கே கையில ஓகே எப்படி உள்ள வராங்கன்னே தெரியாத கேம்குள்ள வந்துடுறாங்க. பட் that knock took the game totally away from CSK. Like they needed a massive magic and all the things. And speaking about that match, ஓகே பேட்டிங் பத்தி தான் பேசணும்னா அது வேற விஷயம். பேட்டிங் உள்ள இன்னொரு மேட்டர் என்னன்னா, I did not understand why we actually went in still with Daryl Mitchell in that game and why he still came on to bat when he came on to bat. நான் highlights தான் பார்த்தேன். I didn't know exactly what's the scenario and all these things, but I thought we could have gone ahead with Dhoni and somehow had a different other impact player or something else. I don't know. The impact rule வந்து what is on paper work ஆகுதுன்னு எனக்கு தெரியல. But I would have still not sent in Daryl Mitchell and maybe switched him away totally from the team or something like that. I don't know. இல்ல actually left and right hand combination maintain பண்றதுக்காக they sent Daryl Mitchell. On the other end Jadeja. Yeah, but Dhoni right hand.
But exactly, Dhoni கொண்டு வந்திருக்கலாம். And they I, also didn't take Rizvi in the team for yeah. பட் என்ன Whatever தெரியுமா, they did, சி yeah. கரெக்டா நெக்ஸ்ட் இதுக்கும் இது பண்ணா Lead கொடுத்தான். லீட் கொடுத்துட்டான். ஸோ என்னெல்லாம் இந்த வீக்ல யாரெல்லாம் பிளண்டர்ஸ் பண்ணாங்கன்னா சிஎஸ்கே பண்ணாத பிளண்டரே இல்லை. எனக்கும் அந்த பாயிண்ட் இருந்தது. பட் எனக்கு தெரிஞ்சு இஃப் யூ ஆர் பிளேயிங் டாரல் மிச்சல் தென் நம்பர் 5 டூ லேட் Too தான். late, அவன் yeah. செம்மையா அடிச்சிருக்கான் வேர்ல்ட் கப்லாம். எய்தர் ஹி ஷுட் பிளே இன்ஸ்டெட் ஆஃப் ரஹானே நம்பர் 3ல ஆடணும், ஓகே, ஆர் நீ டாரல் மிச்சல் டீம்ல எடுக்கிறது வேஸ்ட். அவனை 5ல வச்சு அவனை யூஸ் பண்ணாம போடுறது மாதப்பு. அதுவும் உனக்கு இந்த லைனப் வச்சு போறேன்னு வச்சுக்கோங்க, வித்தவுட் ஃபிஸ், வித்தவுட் பத்திரானா, யுவர் ஃபாஸ்ட் bowling இஸ் அதாவது தண்டக்கரமான டெல்லியோட தண்டக்கரமா இருக்கு. இது பிட்ச்னால ஸ்லோவர் பிட்ச்ன்ற ஒரே காரணத்தினால இந்த டிசிஷனா இல்ல ரெண்டு பேருக்கு நிகில் injury ரெண்டு பேருக்கு Fizz has gone to Fizz Bangladesh. has gone to Bangladesh visa passport for the T20 World Cup. அப்ப ஜெர்மனில நம்மளுக்கு மட்டும் இல்ல அவனுக்கும் பிரச்சனை இருக்கு விசா. ஏடா அவன் பங்களாதேஷ்காரதானடா, அவனுக்கு என்ன விசா கொடுப்பானுங்க. சோ பத்திரானா நிகழ்ன்றாங்க. ஐ அம் நாட் வெரி ஷுர். ப்ராபப்லி இந்த ட்ரை பிட்ச்னு பார்த்துட்டு they want to play both மதீஷா தீக்ஷனா அண்ட் மதீஷான்றானே அவன் பேரு மஹீஷ் தீக்ஷனா அண்ட் சரி, ஓகே. அப்ப லாஸ்ட் क्वेश्चन, அப்ப லார்ட் என்ன பண்றாரு? whatever analogy Anand mentions should come to an end at some point of time. Too much tweaking according to my liking, and as you mentioned Daryl Mitchell should be coming up top. So yeah, I don't get the logic. I think the decisions are mainly because of how they read the conditions, right? The pitch was not completely aiding for shots. It was completely too paced, and the way SRH bowlers bowled also, we have to give them credit. Superba போட்டாங்க. Being coached too much from the management and the coaching staff with Ritu as the captain on the pitch than it was during Dhoni, I guess. Maybe too much இவ்ளோ tinkering தேவையே இல்ல. ஒரு இன்ஜுரி சிச்சுவேஷன் தான் ஓகே, பட் இல்லடினா the match made no sense for me. ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் எரர் அப்படின்னா இன்னைக்கு பார்த்தது, இன்னைக்கும் அண்ட் டியூஸ்டே நடந்த மேட்ச் RCB லைக் KKRோட வைஷாக் விஜயகுமார், ஓகேவா, 4 ஓவர் போட்டு 25 ரன்னோ 24 ரன்னோ கொடுத்தான். அவனை 2 மேட்ச் எடுக்காம டிராப் பண்ணி இன்னைக்கு செகண்ட் பவுலிங் வேற, ஓகேவா, டியூ இருக்கு. அண்ட் கடைசியில அந்த நான்ட்ரே பர்கர், ஆவேஷ் கான்லாம் சூப்பரா போட்டாங்க. யா ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல தே போத் வின் ஃபார் ரன்ஸ், ஓகே, தே கேம் பேக் அண்ட் கரெக்டா போட்டாங்க. லைக் நாட் பிளேயிங் வைஷாக் விஜயகுமார் அண்ட் RCB இப்போ அவுட்னு நினைக்கிறேன். இப்போ 5 matches 4 losses 1 win. 2 points. I think Abhishek CSK ஒரு வாட்டி சாம்பியன்ஸே ஆனாங்க 4 matches 4 losses அப்புறம் நினைக்கிறேன். ஓ, அப்போ ஸ்டில் ஹோப் இருக்கு உனக்கு. 4 டாப் 4ல எடுக்க மாட்டேன்றாரு. இல்லப்பா, புள்ளி விவரத்தை பேசினா எல்லா புள்ளி விவரமும் எடுக்கணும்ல, அதனால இல்ல அந்த சௌஹான் ஒருத்தன் எடுத்தாங்கல்ல. I think one reason why they went for him is he can also bowl and bat, right? So என்ன பொறுத்தவரை புரியுது அந்த டாக்டிக்கல் எரர். வைஷாக் விஜயகுமார், you need some bowling ஒரு வீக்னஸா இருக்கும்போது you need to back up your local bowlers who have done performed well in the previous matches. அது பண்ணல வைஷாக் விஜயகுமார், கொடுக்கல. They brought in the Chauhan again. So I don't, that's one of the reasons. கூட நான் சொல்ல மாட்டேன். அந்த ஹிமான்ஷு சர்மா, they win for 2 spinners, but ஓகே, மத்த அந்த சைடுல அஸ்வின் சஹால்டா, வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர்ஸ், they could bowl on this. எங்க வேணாலும் போடுவாங்க அவங்க, இது பண்ணுவாங்க. So I think that is all the more reason we have to I have to cut the rope again. already cut பண்ணிட்டேன். See, அவங்க bowling weakness தெரிஞ்சோம், அதை அட்ரஸ் பண்ணாம இன்னும் வச்சிட்டு இருக்காங்க. they are still banking on their batting to get one. அதுவும் பார்த்தனா மலமலன் விக்கெட் விழுது. ஒரு 2 விக்கெட் விழுந்துருச்சுன்னா there is no one to stabilize in the middle order, right? And stabilize பண்றப்போ they are eating the balls and the run rate goes down. So that is all the more a concern for it's pity to see Faf like this, but it is what it is. 17.3 ல என்னமோ கேமரூன் கிரீன் உள்ள வந்தான். I was waiting for DK. டேய் 2.5 hours இல்ல, DK டா 8 ball 25 அப்படி அடிப்பான். Why was DK not brought up in front of Cameron Green? That was a major another tactical blunder, I think. DK could have come because one of the main reasons Anuj Rawat வெளில அனுப்பிச்சது DK will be in the lineup, he will be the keeper na. Why didn't you make use of him? You have 12 to 15 balls, he could have come in. So on the gamble எடுத்துக்கலாமே, you would have got 15 more runs which would have made a difference. So yeah. ஆமா, பட் டாக்கிங் அபவுட் ஆல் பிளண்டர்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு
யூசிச்சல் லைக் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோயேன், இன்னைக்கு வந்து 2 விக்கெட் ஓகேவா. இதுக்கு முன்னாடி மேட்ச்ல வந்து மும்பையோட 3 விக்கெட், அதுவும் பாண்டியா, திலக் வர்மா க்ரூஷியல் பிரேக் த்ரூஸ், சான்ஸே இல்ல. சூப்பரா போட்டிருக்கான் இந்த சீசனே சூப்பரா போட்டிருக்கான். ப்ராபப்லி இந்தியன் call is waiting. Absolutely. ஏன்னா see Mumbai match, it was the most one sided match in this week என்ன பொறுத்த வரைக்கும். சமமொக்க. I think see, Yeah. against RR, right? And the first spell Bolt took 3 wickets, and after that there is no coming back for Mumbai. Okay, I think Mumbai did not read the conditions well. அவங்களோட pitch Mumbai வாங்கடே pitch அவங்க ஒழுங்கா ரீட் பண்ணல, or maybe they were squad அவங்க ஒழுங்கா ரீட் பண்ணல. they were outbowled by Trent Bolt na சொல்லணும். ஓகேவா. அதுக்கப்புறம் Chahal came again with a master class. I think he gave 11 or 12 runs in 4 overs for 3 wickets, right? யார் பர்பிள் கார்டு லீட் இப்போ? கோலி. ஓ பர்பிள் கேப், ஆரஞ்சு கேப் கோலி. பர்பிள் கேப் வந்து யாருன்னு தெரியல. இது இவன் Chahal தான் நினைக்கிறேன். இன்னி இருந்து Chahal தானா? ஏய் எல்லா மேட்சும் மினிமம் 2 இல்ல ஒரு பிரெடிக்ஷனாவது கரெக்ட்டா போயிட்டு இருக்கே அப்படின்றதுக்காக தான் வேற. So I think coming back, right, you gave a good lead. Bowling இந்த வாரம் பார்த்தனா one of the best bowling performance I would say is Mayank Yadav is making it a regular affair. Okay, with his pace and with his line and length, he's making it very tough for us to pick one. And Yuzi Chahal is one really good spell to outbowl MI in Wankhede. There is one more thing, Vaibhav Arora from KKR. Yeah. He looked really promising, right? And Harshit Rana got injured, and he balanced by bowling those tight overs in the middle. And I would like to see Vaibhav Arora, if he plays in Chepauk, I would like to see how he performs. But in my opinion, Mayank Yadav and Yuzi Chahal, I think they bowled really well. Harshit Rana மிஸ் ஒத்துக்கிறேன், பயங்கர மிஸ். எஸ்பெஷலி டெத் ஓவர்ஸ்லாம் வந்து he is KKR will miss him for sure. நீ சொன்னத பத்தி நானும் மயங்க் யாதவ் பத்தி அதான் நினைச்சேன். ஓகே, so Umran Malik was also came up with his pace and all these things, but for me, just for that one ball he bowled to Cameron Green, I guess. My God, I have grown up watching Australian players bowl such balls and Indians dancing to it, and just Unola reverse cut for number actually literally. That was one fucking hell of a ball. That was really, really, really good. And the oru ball kaave enna portha varaikum வேற level, and he has performed back to back. And one more thing is, he is not giving away balls in such a way that okay, bat adicha 6 illa 4 and the mari or balls, he's picking up his line and length, what Anand mentioned. He has a space, but he also bowls his line and length. And Brett Lee is also interesting. Usually pacers in India, everybody who has been clocking above 150, be it Varun Aaron, be it Umesh in his early years, or be it Umran Malik, all these 3 guys were nowhere close to line and length. 6 பால் போட்டானா 6 பால் 150 க்கு மேல போட முடியும், பட் அதுதான் இவன்ட்ட வந்து over with line and length. This guy has that precision along with his pace, that is something really interesting. So points table எப்படி இருக்குன்னா, RR is leading the points table. So 4 in 4 சான்ஸே இல்ல, ஈஸியா வந்து டாப் 4ல முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஐ கெஸ் இஸ் KKR. பட் அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி வந்து பாட்டம்ல வந்து நம்ம MI இன்னும் அக்கவுண்ட் ஓபன் பண்ணல, 0. 3 கேம் தான் ஆடிருக்காங்கல்ல. 3 கேம் தான் ஆடிருக்காங்க. பட் RCB நிலைமை தான் ரொம்ப இதா இருக்கு. ஸோ 5 மேட்சஸ் பிளேட், ஒன்லி 1 வின், 4 லாசஸ். ஸோ அவங்க வந்து இல்ல ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லலாம், இல்ல எப்பயும் போல இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இட்ஸ் சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ். பட் பட் ஆக்சுவலி பார்த்தனா, நீ போன சீசன் தான் அவங்க வந்து டாப் 4ல முடிக்கிறான்னு நினைக்கிறேன்டா. அதுக்கு முந்தின சீசன் ரெண்டுமே கன்சிக்யூட்டிவ் டாப் 4 முடிச்சிருக்காங்க. சோ என்ன உங்க 2 பேரும் ஆனந்த் போன வாட்டியே வந்து ப்ரெடிக்ஷன்லாம் மாத்திட்டான். சோ அபிஷேக் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோல அவன் என்ன சொல்லியிருந்தானா வந்து இரு நீ வந்து அம்ச்ச உடனே சிஎஸ்கே தோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அபிஷேக் முடிப்போம். அபிஷேக் வந்து MI CSK PBKS RCB இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் 4 சொல்லியிருந்தான். அப்புறம் 2 IPL கிரிக்கெட் வீடியோக்கு வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டான். சோ வாட் இஸ் யுவர் ப்ரெடிக்ஷன்? இப்போ கண்டிப்பா என்னோட ப்ரெடிக்ஷன்ல வந்து CSK and PBK still remains, and the next 2 I still feel that it is too early to change a prediction. Maybe couple of 3 more games or something, and then I'll change. But if I'm changing something, it is going to be more about MI, who I think
maybe are not cut out and they're having too much internal politics. And RCB, they're like, maybe the rope is not yet cut. I don't know. ஆண்டி ஃப்ளவரே ஹோப் விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ஆனா அபிஷேக் is still having hopes. So at this point in time, you don't want to change. I don't want to change at this point of time. I'll be changing maybe in 2 or 3 matches because we need to give at least one complete round of matches. 4 matches is according to me a little bit too early. Okay. ஆனந்த் வந்து போன வாரம் வந்து I don't regret cutting my rope for us. CSK வந்து உள்ள ரோப் வாரம் சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. CSK உள்ள போட்ட உடனே வந்து 2-2 அவங்க படுத்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்சஸ் பத்தி பேசும்போது அஃப்கோர்ஸ் பிக் கிளாஷ் இருக்கு, சிஎஸ்கே வர்சஸ் KKR. பட் அதுக்கு முன்னாடி நாளைக்கு வந்து டபுள் ஹெடர். ஸோ ஐ கெஸ் நான் என்ன 2 டபுள் ஹெடர் மேட்ச், ஒன்னு வந்து MI வர்சஸ் யாரு, DC. MI versus DC. And another match, LSG versus GT. Oh, two newcomers. Superb match. So first வந்து அதுல ஒரு ஜெயிச்சே விட்டான்டா. RCB தான் நியூகமர்ல போடணும், நீங்க ஒரு வாட்டி கூட அடிக்கலடா அப்படின்னு. சோ வந்து ஓகே, அதுலயாவது ஒரு இது இருக்கு. சரி, ஓகே, நியூகமர் வச்சே போவோம். LSG versus GT. What is your prediction? So my take, LSG versus GT happening in Lucknow. Right, last season my Lucknow is not a slow pitch anymore, so my money is on LSG. Okay, Abhishek. LSG GT, I guess it will be LSG for sure. Like MIDC, maybe good chance for MI to open the account. Let's see. DC is not doing that great either. Okay, so Anand, என்ன MIDC என்ன நினைக்கிற? MI versus DC, I will go for DC. I will go DC. for Sky back MI ke? Yes, Sky is back. Sky is back. Declared fit and he is back. So I think he will come in place of Namandir Nenekren. I'm not sure. கண்டிப்பா வந்துரும். Yeah. So it's happening in Wankhede. I will still go. சொல்ல முடியாதா, ஹார்திக் பாண்டியா கேப்டன் ரோஹித் சர்மா கூட வரதுக்கு சான்ஸ். ஏதோ பேசிருக்காங்களாமே. சரி, ஓகே, CSK KKR உன்னோட இது என்ன? Chepok. So I will go for CSK. அவன் என்ன சொன்னா? நீ என்ன சொன்ன? CSK தான். CSK தான் சொன்னியா? But I wanted to mention about one of the worst experience about me and Jagan having inside of Chepak was CSK and KKR. Manvinder Bisla. கொய்யால. சரி, ஓகே. ஸோ எந்த வந்து MIDC கண்டிப்பா நான் என்னோட டாப் 4ல MI இருக்காங்க. ஸோ அட்லாஸ்ட் போன வாட்டி தான் சொன்னேன், இது வந்து கண்டிப்பா ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸ்கை இஸ் ஆல்சோ பேக். செகண்ட் வந்து LSG GT. ஸோ எனக்கு என்ன ஒன்னே ஒன்று தோணுதுன்னா வந்து GT ஓகே, கேன் வில்லியம்சன் பக்காவா எடுத்து வந்துட்டாங்க. பட் ஐ டோன்ட் வாண்ட் டு சி விஜய் சங்கர் தேர். ஐ வாண்ட் டு சி அபினவ் மனோகர். அவன் சூப்பரா பண்ணியிருக்கான். ஆர் ஷாருக் கான் அந்த ஃபயர் பார்க்கு நினைக்கிறேன். ஐ கெஸ் ஐ வில் கோ வித் GT. ஸோ GT போனாட்டு பண்ணாங்க. அண்ட் CSK KKR, நம்ம ஹார்ட் வந்து CSKனாலும் வந்து KKR இருக்கிற கொலவெரி ஃபார்முக்கு வந்து இட்ஸ் கோனா பி ரியலி டிஃபிகல்ட். CSKவை சேப்பாக்ல அடிக்கக்கூடிய ஒரே டீம் எனக்கு தெரிஞ்சு வந்து KKR தான் இந்த வாட்டி. லெட்ஸ் see. ஸோ நான் வந்து KKR, GT அண்ட் MI. ஸோ பார்ப்போம் எப்படி என்ன வருதுன்ட்டு. நாளைக்கு டபுள் ஹெடர் இருக்கு. அண்ட் தென் மண்டே சூப்பர் பிக் கிளாஷ். இந்த வீக்கே வெறித்தனமான வீக் தான் நினைக்கிறேன். So hopefully we'll meet you guys on rivalry week. Rivalry week. Okay. Rivalry week Star Sports la போட்ட மாதிரி நாங்களும் போட்டுறோம் rivalry week. Please like, share and subscribe to our channel Sport It with Wolves. So நிறைய subscribers வந்திருக்கீங்க, இன்னும் நிறைய வந்தா it gives us motivation. So bye guys.